நீலகிரி மாவட்டம் மசனகுடி ஆனைக்கட்டி அருகே உள்ள ஆனைக்கல் மாரியம்மன் கோவிலில் கார்த்திகை மாத பூஜைகள் நேற்று நடந்தது. இதில் எப்பநாடு, கடநாடு, சின்னக்குன்னூர் மற்றும் பேரகனி பகுதிகளைச் சார்ந்த சுமார் 250க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் கோயிலுக்கு அருகே உள்ள கேத்தரலா ஆற்றில் குறுக்கே உள்ள ஐனீஸ் தரைப்பாலத்தை கடந்து கோவிலுக்கு சென்றனர். பூஜைகள் முடிந்து மாலை 6:30 மணிக்கு திரும்பி வரும்போது ஆற்றில் தண்ணீர் அதிகமாக இருந்தது. பக்தர்கள் தரைப்பாலத்தை கடந்து வந்தனர். அப்போது தரைப்பாலத்தை கடக்க முயன்ற சரோஜா, வாசுகி, விமலா, சுசிலா ஆகியோர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டனர். போலீசார், வனத்துறையினர், தீயணைப்புத்துறையினர், கிராம மக்கள் உதவியுடன் ஆற்றில் அவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இரவு 12 மணி வரை அவர்கள் கிடைக்கவில்லை. இரவு என்பதால் தேடும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் இன்று காலை 13/12/2022 தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை 10 மணி வரை 3 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாலு பேர் வரக்குள்ள அடித்த மழையில அப்போதான் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி வந்திருக்கு. ஜாஸ்தி வரக்குள்ள இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கடக்க முயன்றிருக்காங்க. ஒரு புள்ளி அடிச்சு போக பிடிச்சிருக்காங்க. 3 பேருமே, 4 பேருமே. இங்கே நாங்கள் பின்னாடி தான். எப்பநாடு ஆனைக்கல் மாரியம்மனுடைய வருடாந்திர கார்த்திகை திருவிழா நேற்று நாங்கள் இந்த கோயிலில் கொண்டாடிட்டு இருந்தோம். எங்கள் ஊர் பக்தர்கள் எல்லாமும், வெளியூர் பக்தர்கள் எல்லாமே கோயிலுக்கு வந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நாங்கள் வந்து எல்லாம் பூசெல்லாம் நல்லபடி தான் போயிட்டு இருந்துச்சு. 5 மணிக்கு ஒரு எதிர்பாராத ஒரு கனமழை ஒன்று, ஏறக்குறைய 1 மணி நேரம் 2 மணி நேரம் மழை அடிச்சுது. மேலேருந்து வெள்ளை காற்றாட்டு வெள்ளம் வந்தது. அந்த மழையை பார்த்து எல்லா பக்த கோடிங்க வந்து அவங்கவுங்க பூசை கொடுத்துட்டு நேரத்தில் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கான முயற்சியெல்லாம் அவசரத்தில் அவங்க வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. அந்த கிளம்பிட்டு வர்ற சமயத்தில் தான் நேற்று வந்து ஒரு 4 பெண்மணிகள் வந்து இந்த ஆற்றை கடக்கிறதுக்கு 4 பேருமே அவங்கவுங்க கையை பிடிச்சி ஆற்றை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த மேலேருந்து வர்ற அந்த தண்ணி அவங்களால கணிக்க முடியல. அந்த தண்ணி வந்து அவங்கள 4 பேரையுமே அடிச்சிட்டு போயிடுச்சு. திடீர்னு எங்களுக்கு தகவல் கிடைச்சோடனே நாங்கள் பேரிடர் மீட்பு குழு, வனத்துறை, காவல்துறை எல்லாத்துக்குமே தகவல் கொடுத்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் வந்து நைட்டில் வந்து எல்லாமே தேடி பார்த்தாங்க. யாராச்சும் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லை என்ன ஏதுன்னு பார்த்து முயற்சி முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்தோம். எதுவுமே கிடைக்கல. நைட்டு ரொம்ப இருட்டாயிச்சதுனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. காலையில் ஏந்திரிச்சு மறுபடியும் இப்போ நாங்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கோம். யாராச்சும் உயிரோடு யாராச்சும் கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வந்து நாங்கள் ஒரு ஆர்வத்தில் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அது எப்படி ஆகுதுன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் இதுதான். நீலகிரி மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ராகம் டிவி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.